குருவே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஜனவரி மாத ராசி பலன்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மாதம் வந்து என்னென்ன தேதிகளில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த ஜனவரி மாதத்தில் முக்கியமான தேதி அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் தேதி 1வது மாதம், அதாவது 2021 திங்கக்கிழமை வருது, கூடாரவள்ளி. ஸோ இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து காலையிலே எழுந்திரிச்சு பெருமாள் கோயிலில் போயிட்டு நீங்கள் ஆண்டாளுக்கான பாசுரங்கள் இருக்குல்லையே, திருப்பாவையில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன் அப்படின்னு தொடங்குற பாடல் இருக்கும். ஸோ அந்த பாடலை வந்து 2 முறை பாடிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாக இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் வந்து வீட்டில் திருமணமாகாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு தொழிலையும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதற்கடுத்து முக்கியமான தேதி பார்த்தோன்னா 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது, ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஸோ அன்னைக்கு வந்து ஆஞ்சநேயரை வந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அனைத்து குறைகளும் அன்னைக்கு தீரும். உங்களோட குறைகளை சொல்லி நீங்கள் வழிபடும் போது கண்டிப்பாக அன்னைக்கு வந்து உங்களோட வழிபாட்டுக்கான கண்டிப்பாக அதுக்கான ஒரு விஷயங்கள் பலன்கள் வந்து உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து முக்கியமான தேதி பார்த்தோன்னா 13ஆம் தேதி அன்னைக்கு வந்து புதன்கிழமை வருது, போகி பண்டிகை. நம்ம வீட்டில் பழைய பொருட்கள்லாம் வந்து சரி பண்ணிட்டு நம்ம அதெல்லாம் வந்து வெளியில் போடுவோம். அதே மாதிரி அதை சுத்தம் பண்ணுவோம், வீடை வந்து சுத்தம் பண்ணுவோம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகி பண்டிகை அன்னைக்கு செய்வோம் இல்லையா. அதே மாதிரி முன்னோர்களை வந்து வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் அன்னைக்கு கருதப்படுது. ஸோ 13ஆம் தேதி புதன்கிழமை. அதற்கடுத்து முக்கியமான தேதி பார்த்தோன்னா 14ஆம் தேதி அன்றைக்கி தான் நமக்கு வந்து வியாழக்கிழமை பொங்கல், தை பொங்கல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அன்றைக்கி பொங்கலுக்கு வந்து நம்ம சூரிய பகவானுக்கும் அதே மாதிரி நம்மளோட குலதெய்வத்துக்கும் பொங்கல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்தை தரும். ஸோ அன்றைக்கான ஒரு பலன்களை நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அதே மாதிரி அடுத்த முக்கியமான தேதி அப்படின்னு பார்த்தோன்னா 15ஆம் தேதி மாட்டுப் பொங்கல். அன்றைக்கி வந்து காமதேனுக்கு வந்து பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ நம்ம வீட்டில் பசுமாடு ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பூஜைகள் செஞ்சால் நமக்கு அதற்கான பலன்கள் கண்டிப்பாக அன்றைக்கி உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கடுத்து முக்கியமான தேதி அப்படின்னு பார்த்தோன்னா 28ஆம் தேதி வருது. அது வந்து தைப்பூசம். நம்ம முருகனை வந்து வழிபடுவதற்கான முக்கியமான ஒரு திருநாள். ஸோ அதற்கான ஒரு வீடியோவை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், நீங்கள் அதையும் போய் செக் பண்ணுங்கள். ஸோ தைப்பூசத்துக்கு ஆன விஷயங்கள் என்னென்ன, அதற்கான விரத முறைகள் எப்படி, அதற்கான பலன்கள் என்ன, அதை எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க மக்கள் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ஸோ அதை நீங்கள் போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். முதல்ல நம்மளோட தனுசு ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது மூலம் அதாவது கேதுவோட நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சுக்கரனோட நட்சத்திரமான பூராடம் வந்து 4 பாதங்கள் இருக்குது. அதற்கடுத்து வந்து சூரியனோட நட்சத்திரமான உத்திராடம் வந்து 1 பாதம் இருக்குது. ஸோ இந்த 3 நட்சத்திரத்தோட பாதங்கள் வந்து இதில் இருக்குது. அது வந்து தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகுது, அதற்கடுத்து வந்து நமக்கு வந்து என்னென்ன ராசியில் வந்து என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அது என்ன மாதிரியான பலன்கள் தரும் இந்த மாதம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம தனுசு ராசியில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்குது. அது ஜனவரி 4க்கு மேலே சுக்கிரன் வருது இங்கே பயிற்சியாகி. அதே மாதிரி சூரியன் வந்து ஜனவரி 15 வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி புதன் வந்து ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இதில் வந்து நமக்கு அதாவது வந்து புதன் வந்து உங்களுக்கு ஜனவரி 5ஆம் தேதி பயிற்சியாகி மகரம் ராசிக்கு பயிற்சி ஆகுது. சூரியனும் வந்து ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே வந்து மகரம் ராசிக்கு பயிற்சி ஆகுது. அதே மாதிரி ஏற்கனவே வந்து உங்களுக்கு குருவும் சனியும் வந்து உங்களுக்கு அங்கே இருக்குது மகரம் ராசியில். அதற்கடுத்து வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து ஆட்சி பலமாக இருக்குது 5வது ராசியில். அதற்கடுத்து 6வது ராசியில் வந்து கேது இருக்குது. அதே மாதிரி 12வது ராசியில் வந்து கேது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ராசி கட்டங்களில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு ஜனவரி மாதத்தில் தரப்போகுது நம்மோட தனுசு ராசிக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தனுசு ராசிக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், சுய சிந்தனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் கூட சின்ன சின்ன பாதிப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு நீசமாக இருக்குது, உங்களோட ராசிக்கு அதிபதி அப்படிங்கும்போது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும், பெரிய பாதிப்புகள் இல்லை. அதற்கடுத்து வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகள், யோசிக்கிறது வந்து திங்கிங் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக திங்க் பண்ணுற மாதிரியான அமைப்புகள் இருக்கும் இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உடல் ஆரோக்கியமும் அதே மாதிரி உங்களோட சிந்தனைகளையும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதற்கடுத்து வந்து நம்ம பார்க்குறது வந்து குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு 2வது ராசியில் தான் வந்து குருவும் சனியும் இருக்குது. குரு வந்து நீச பலமாக இருக்குது, சனி வந்து ஆட்சி பலமாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஜனவரி 15ஆம் தேதி, அதாவது இந்த மாத பிற்பகுதியில் வந்து உங்களுக்கு சூரியனும்
அதே மாதிரி புதன் வந்து உங்களுக்கு ஜனவரி 5ஆம் தேதிக்கு மேலே வந்து இங்கே பயிற்சி ஆகுது. ஸோ இது வந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு பலன்களை கொடுக்கும். அப்போ வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் மூலமாக பண வாய்ப்புகளோ இல்லை தந்தையின் மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அதாவது கம்யூனிகேஷன் வந்து நல்ல சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக தகவல் தொடர்பு மூலமாக உங்களுக்கு பணம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ தனஸ்தானம் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் வந்து பண வரவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குடும்பத்திலேயே வந்து நல்ல மன மகிழ்ச்சிகள் உண்டாகும். அதன் மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தந்தையோட நல்ல ஒரு அனுகிரகம் இருக்கும். தந்தையோட நல்ல வந்து சிறந்த ஒரு விஷயங்கள் இந்த மாதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி பேச்சிலையும் ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல் வந்து அதிகமாகும். ஏன்னா சூரியனும் வந்து உங்களுக்கு ஜனவரி 15க்கு மேலே வருது இல்லையா? ஸோ நல்ல ஒரு டாமினண்ட்டான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பேச்சு அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சொல்கிறத கேட்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு வாய்ஸ் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது நல்ல சிறப்பான ஒரு விஷயங்கள் தான் இருக்குது அப்படின்னு. உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதற்கடுத்து கம்யூனிகேஷன் வந்து எப்படி இருக்கும், தகவல் தொடர்பு, அதே மாதிரி எனக்கு வந்து இது அதாவது வந்து உங்களுக்கு வந்து சகோதர காரகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பயணங்கள், முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு 3வது ராசிக்கு அதிபதியான சனி வந்து ஆட்சி பலமாக இருக்குது. இது வந்து சிறந்த ஒரு விஷயம். அதே மாதிரி புதனும் நல்லா சிறப்பாக தான் இருக்குது. அப்போ கல்வி, அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது சிறந்த ஒரு விஷயமா இந்த மாதம் இருக்குது நம்மளோட தனுசு ராசியில். அதற்கடுத்து வந்து கம்யூனிகேஷன் லெவலும் சிறப்பாக இருக்குது. பயணங்கள் மேற்கொள்வது ரொம்ப சிறந்த ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன், கவர்மெண்ட் மூலமாக அந்த டாக்குமெண்ட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. முயற்சிகள்லாம் வந்து பலிதமாகறதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்கள் முயற்சி பண்ணுறீங்க புதுசானா அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகமும் பாருங்கள். உங்களுக்கு எந்த தசாபுத்திகளில் எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படிங்கிறத நம்ம 100% சொல்லிக்க முடியும். அடுத்து வந்து உங்கள் வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு குரு வந்து சிறப்பாக இருக்குது. நீச பலமாக இருந்தாலும் அது 2வது ராசியில் இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அதாவது வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சுக்கிரனும் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசியில் வந்து ஜனவரி 5க்கு மேலே 4க்கு மேலே வருது இல்லையா? ஸோ வந்து உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கணும். அதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் நல்ல சிறப்பான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஃபுல்லாக வேலைன்னு ரொம்ப வந்து வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனாலே டென்ஷன் அதிகமாகுது. உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பு உண்டு பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து செய்யணும். ரொம்ப அதிகமாக வேலையும் அதிகமாக செஞ்சாலும் அதுவுமே நமக்கு டென்ஷன் அதிகமாகும். ஸோ உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்கள் வந்து செய்யுங்க அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தில், அதாவது இந்த ராசியில் நம்ம சொல்லிக்கூடியது தனுசு ராசிக்கு இந்த மாதத்தில் சொல்லிக்கக்கூடிய பலன்களாக இருக்குது. அடுத்தது நம்ம வந்து பார்க்குறது வந்து உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள்லாம் வந்து உங்களுக்கு வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டோம். அடுத்து குழந்தை பிறப்புலையும் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சிறப்பாக இருக்கான்னு பார்க்கலாம். உங்களுக்கு 5வது ராசியில் தான் செவ்வாய் வந்து ஆட்சி பலமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தை பிறப்பு இதெல்லாமே நல்லா சாதகமாக இருக்குது. சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும், தடையோ இல்லைனா தாமதமும் ஏற்பட வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை தவிர வந்து மற்றபடி வந்து உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். குழந்தை பிறப்புக்கு உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாதகம் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தாமதம் ஆகுது, ஸோ குழந்தை பிறப்பில் லேட் ஆகுது அப்படின்னா உங்கள் ஜாதகமும் மனைவியோட ஜாதகமும் பார்த்தா தான் கண்டிப்பாக சொல்ல முடியும். வெறும் இந்த கோச்சாரத்தை வச்சு நம்ம வந்து 100% சொல்ல முடியாது. இது வந்து கொஞ்சம் சின்ன பாதிப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தனுசு ராசிக்கு சொல்லிக்க முடியும். அதே மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ ஏன்னா வந்து உங்களுக்கு சுக்கிரன் சிறப்பாக இருக்கணும் போது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. அதற்கடுத்து நம்ம பார்க்குறது வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது இந்த மாதம். வேலை கிடைக்கல, ஒரு சிலருக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வேலைக்கு எப்போ கிடைக்கும். ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். ஸோ உங்களுக்கு வேலைக்கு சிறப்பாக இருக்கா இல்லை தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்காங்கிறது அவங்கவுங்க சுய ஜாதகம் பார்த்தா முடிவு பண்ணணும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து தொழில் அமைப்புகள் நல்லாயிருக்கும், அவங்க போய் வேலையில் இருந்து கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து அதாவது வேலை தான் நல்லாயிருக்கும், அவங்க வந்து தொழில் தொடங்கி அதன் மூலமாக நஷ்டங்கள் ஏற்படுத்துவாங்க. அப்போ யார் வந்து வேலை செய்யணும், யார் தொழில் பண்ணணும், எது வந்து அவங்களுக்கு சிறப்பாக இருக்குது, அது எந்த காரகங்கள் சிறப்பாக இருக்குன்னு கவனிச்சுட்டு தான் அவங்க வந்து அந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது அவங்களுக்கு அது சக்ஸஸ் கொடுக்கும். தெரியாமல் ஏதாவது மாற்றி செய்யும்போது அதுவுமே நமக்கு நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவு இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
கணவன் மனைவி உறவு வந்து இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு புதன் சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு சுக்கிரனும் நல்லா இருக்குது, செவ்வாயும் நல்லா இருக்குது. ஸோ கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் சிறப்படையும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பெண்களுக்கு கணவன் மூலமாக நல்லா வந்து பாக்கியங்கள் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்போது சிறப்பாக இருக்குது. ஆட்சி பலத்தோடையும் இருக்குது. அப்போ வந்து எந்த வித பாசிட்டிவாக எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்குது, தனுசு ராசியில் அப்படின்னும் போது அதுவுமே நல்லா வந்து பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ கணவன் மனைவி உறவு மேம்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதற்கடுத்து நம்ம பார்க்கறது வந்து உங்களுக்கு பாக்கியங்கள் இந்த மாதம் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அது வந்து நல்ல ஒரு தகவலாக தான் இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கு 9வது ராசிக்கு அதிபதினா சூரியன் வந்து உங்களுக்கு ராசிக்கு 2ல் இருக்குது. ஸோ கிடைக்க வேண்டிய விஷயங்கள், அதுவும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பாக்கியங்கள் இருக்குது. குடும்பத்திலையும் நல்ல மன மகிழ்ச்சிகள், அது சம்பந்தமான விஷயங்கள் அது நல்லா சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி தந்தையின் மூலமாக அனுகூலங்கள் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது பரம்பரையில் சொத்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பெண்டிங்கில் இருக்கிறது அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு. ஸோ ஏன்னா ராகுவும் நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பாக்கியங்கள் கண்டிப்பாக சிறப்பாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தது தொழில் அமைப்பில் எனக்கு லாஸ் ஆகிட்டு இருக்கு, அது எப்படி இருக்குது, இந்த மாதம் வளர்ச்சிகள் உண்டா, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சுய ஜாதகத்தை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத உங்கள் ஜாதகம் பார்த்து சொல்ல முடியும். இது வந்து கோல்சார அமைப்பு. ஸோ 10வது ராசிக்கு அதிபதி வந்து உங்களுக்கு புதன் தான். ஸோ அது நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்குது உங்கள் ஜாதகத்தில். அதற்கடுத்து நம்ம பார்க்குறது வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்படி இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அனுகூலங்கள் இருக்கா, அதே மாதிரி மன மகிழ்ச்சிகள் உண்டா, அதே மாதிரி மூத்த சகோதரம் நமக்கு சிறப்பாக இருக்கா, மூத்த சகோதரம் நமக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து ராசிக்கு 5ல் இருக்குது. அது நல்ல ஒரு கூடுதல் தகவலாகவே நமக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுற அமைப்பாக இருக்குது. ஸோ அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா அவங்களோட நல்ல வந்து மன மகிழ்ச்சியாக மனம் விட்டு பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது வந்து சொத்துகள் வந்து பிரிச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதெல்லாம் உங்களுக்கு, ஏன்னா டாக்குமெண்டேஷன் நல்லா இருக்குது, ஏன்னா சூரியன் நல்லா இருக்குது, புதன் நல்லா இருக்கணும் போது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறது. ஸோ உயில் பிரிச்சுக்கிறது, யாருக்கு எந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க, அந்த சொத்து தகராறு இருக்கிறவங்க இந்த மாதம் அதெல்லாம் சுமூகமாக முடிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்திலே அந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல அனுகூலங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரி இந்த உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனம் இருந்துக்கிட்டனாலே நம்ம வந்து டென்ஷன் வந்து பாதி குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து முதலீடு சொத்துக்களும் வந்து செவ்வாய் நல்லா இருக்கனால சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி 12வது ராசிக்கு அதிபதியான உங்களுக்கு செவ்வாயே சிறப்பாக இருக்குது. அது வந்து ரொம்ப வந்து கூடுதல் தகவல் தான் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னும் போது நல்லா வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லேண்ட் ஏதாவது விற்கிறோம் நினைக்கிறவங்க இந்த மாதம் லாபத்தோடு விற்கலாம். அதே மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லா வந்து வாங்குவதற்கான அமைப்புகள் இருக்குது. ஸோ எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குது. சின்ன சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதோ இல்லைன்னா அது தகுந்த விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டாலே நம்ம இந்த மாதம் வந்து நமக்கு சிறந்த மாதம் தனுசு ராசிக்கு அப்படிங்கிறதுல எந்த விதத்துலையும் சந்தேகம் இல்லை. அப்போ வந்து இந்த புத்தாண்டு வந்து தொடங்கக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் நமக்கு வந்து ரொம்ப நல்ல சந்தோஷம், மன மகிழ்ச்சிகளை வந்து என்ஜாய் பண்ணக்கூடியது, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறது. ஸோ அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமாக இருக்கிறது, அதே மாதிரி தந்தையோட சந்தோஷமாக இருக்கிறது, கணவன் மனைவி உறவு சந்தோஷமாக, அதாவது உறவுகள் மேம்படும் அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்கு இந்த ஜனவரி மாதத்தில் சொல்லிக்க முடியும். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து உங்களுக்கு இந்த மாத பலன்களோட லிங்க் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு உங்களோட ராசிக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. நான் பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.